வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை HMT 4022 அப்படிங்கிற மாடல் கொண்ட டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். பார்த்துட்ருக்கூடிய இந்த HMT 4022 வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2004 மாடலுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துகிட்ருக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 40 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு ஆர்டினரி ஸ்டீரிங், ஆர்டினரி பிரேக் தான் வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலர் ஓட்டத்துக்கெல்லாம் பயன்படுத்த முடியுங்க. இந்த வண்டி கொண்டு 36 கத்தி ரொட்டவேட்டரு, 5 கொத்து, 9 கத்தி டெய்லரு, பேலரு இந்த எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. டூயல் கிளச் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்குதுங்க. பிடிஏ 5 பார்ட்டி அப்படின்னு சொல்லி இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி அதே போல் பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% அளவுக்கு ஒரிஜினல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் ஒரு 80% அளவுக்கு பட்டனோட இருக்குதுங்க. இந்த HMT 4022 டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தலைவாசல் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த HMT 4022 டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. ரொம்பவுமே மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய வண்டிங்க. சொந்த பணிகளுக்கும் சரி, வாடகை பணி செய்கிறவங்களும் சரி, இந்த வண்டி மிகச்சிறந்த பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூயல் கிளச் வண்டி மிக குறைந்த விலையில் கிடைக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த HMT 4022 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.